அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாக்டர் அஸ்வின் டாக் யூடியூப் சேனல். நான் உங்கள் டாக்டர் அஸ்வின். நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரட்டை விடுதல். இந்த குரட்டையை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதத்தில் டிசைனை நிறைய சவுண்ட்ஸில் விடுறாங்க. ஸோ இந்த குரட்டையை நம்ம பக்கத்தில் யாராவது குரட்டை விட்டாலே நம்மளால் நிம்மதியாகவே தூங்க முடியாது. சரி, இந்த குரட்டையை சரி பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரட்டை ஏன் வருது, எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்ப்போங்க. நம்மளோட சுவாச பாதையில் இருக்கிற மென் திசுக்களில் வீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நம்ம சுவாசிக்கும்போது காற்று உள்ளேயும் வெளியும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குது, அந்த வீக்கத்தோடையே சேர்ந்து நம்ம சுவாசிக்கும்போது அந்த காற்றில் ஏற்படக்கூடிய சில அதிர்வுகள்னால தான் இந்த குரட்டை சத்தம் வருதுங்க. இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இயற்கை வைத்தியத்தில் நம்ம சரி பண்ணலாம். சரி, இதுக்கு நம்ம என்ன முறை ஃபாலோ பண்ணால் இது சரியாகும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு தேவைப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, மஞ்சள், ஏலக்காய் மற்றும் தேன், இந்த 3 விஷயந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் அதில் தட்டிட்டு 1 டம்ளர் தண்ணியில் நல்லா அதை கொதிக்க வைங்க. இது கொதித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அதை நல்லா வடிகட்டி கொஞ்சம் தேனோடு அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 50 மில்லி அளவு தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்போ உங்களோட குரட்டைக்கான அந்த சத்தத்தோட அளவு நிறையவே குறைஞ்சிரும். சரி, இது குரட்டை வர்றதுக்கு மட்டும் தான் இதை குடிக்கலாமா அப்படின்ற பார்த்தப்போ நிறைய பேருக்கு நெஞ்சு சளி இருக்கிறதுனால நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வர்றப்போ உங்களோட நெஞ்சு சளியும் கூடி சீக்கிரமும் கரைஞ்சிடும். ஸோ அதனால் இனிமேல் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். குரட்டை இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நல்லாவே வாழுங்க. மேலும் விவரத்திற்கு நம்மளோட வெப்சைட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் தேவைப்படுது, நம்மளோட மெயிலுக்கு நீங்கள் சேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கவுன்சிலிங் தேவைப்படுது அப்படின்றப்ப கீழே இருக்கிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.